ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இப்போ L1ல அதாவது லெவல் 1ல பகவத்கீதை நம்ம பார்க்குறோம். அதில் சாப்டர் 6 நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தியான யோகம் அதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். நல்லபடியாக அவங்களோட கைடன்ஸில் நம்ம அனுகிரகத்தில் பகவத்கீதை நம்ம நல்லபடியாக லேர்ன் பண்ணலாம். சரிங்களா? லேர்ன் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை நம்ம நல்லபடியாக வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ வந்து மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? யாருக்கும் விருப்பமா இல்லையா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहनललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நல்லபடியாக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது குரு பரம்பரை மூலயமா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணணும். சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ஏற்கனவே 4th சாப்டர்லையும் நம்ம அதை தான் பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறது பிரம்மகௌடிய சம்பிரதாயம். அதில் பார்த்திங்கன்னா பகவான் கிருஷ்ணா பிரம்மருக்கு உபதேசம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் பிரம்மா நாரதருக்கு, நாரதர் வியாசருக்குன்னு அப்படியே அடுத்தடுத்து தலைமுறைகளில் சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் வந்து, அதுக்கப்புறம் பிரபுபாதா அவங்க மூலயமா நம்ம குரு மூலயமா நம்ம நாலேஜை கெயின் பண்ணுறோம். ஸோ யார்கிட்டேருந்து வருது நாலேஜ் அப்படின்னா பகவான்கிட்டேருந்து வருது. அந்த நாலேஜையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதோட தரம் மாறாமல், சரிங்களா, அதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது, இருக்கிறது மறைக்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அதே முறையில் அந்த வேதம் அப்படின்றத பகவத்கீதை பாகவதம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் என்ன விஷயமோ அதை அப்படியே என்ன பண்ணுறாங்க நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஆன்மீகத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அவசியம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமுமே, நம்ம ஒரு பொருள் வாங்க போனாலும் சரி, இல்லை குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கணுன்னாலும் சரி, நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் ஜாயின் பண்ணுறோன்னாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம், அங்கீகாரம் இருக்கான்னு பார்ப்போம் இல்லைங்களா? அது வந்து நல்லதா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஆன்மீகமும். நம்மளுக்கு ஏதோ ஒன்று சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க அப்படின்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த பரம்பரையிலேருந்து என்ன சொல்கிறாங்களோ, சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்களோ, குரு சாது சாஸ்திரம், இவங்க 3 பேரும் ஒரே விஷயத்த அதாவது ஒரு விஷயத்த ஒரே மாதிரியே சொல்லுவாங்க. சரிங்களா? சாஸ்திரம், குரு, சாது, இவங்க சொல்கிற விஷயம் மாறி மாறி வராது. சாஸ்திரம் ஒன்று சொல்லி, குரு ஒன்று சொல்லி, சாது ஒன்று சொல்லி அப்படி வராது. 3 பேருமே ஒரே ஒரு விஷயத்த கரெக்டாக அதே மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில்
சாஸ்திரத்தில் நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சாஸ்திரத்தில் இல்லையா அது நம்ம ஃபாலோ பண்ண வேணும். அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். சரி, சாஸ்திரத்தில் என்ன இருக்குது அப்படின்னா அது நம்ம கண்டிப்பாக அசோசியேஷனில் இருந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி பானஃபைட் பரம்பராவில் இருக்கும்போது சொல்லுவாங்க இது பண்ணணும். இப்போ கலியுகத்தில் நம்ம இருக்கோம். கலியுகத்தில் என்ன பண்ணால் நம்ம பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளில வர முடியும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை நம்ம பண்ணணும். சரிங்களா? இதுக்கு ரெஃபரன்ஸோட தான் சொல்லுவாங்க. இன்னொன்று, பானஃபைட் பரம்பராவில் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் உண்டு. சரிங்களா? நாம சங்கீர்த்தனம் பண்ணணுமா? இது இருக்குது. இந்த இடத்துல கலி சந்தர்ஷன உபநிஷத்தில் இருக்குது, பிரகத் நாரதேய புராணத்தில் இருக்குது, பாகவத்தில் இருக்குது, பகவத்கீதையில் இருக்குது. கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் தான் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடா. இந்த மாதிரி பகவத்கீதையில் இருக்குது, பாகவத்தில் இருக்குது, பிரம்மசமிதாவில் இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு எடுத்து சொல்லுவாங்க. விஷ்ணு புராணம் எழுதின இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னா, எதுவுமே நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம அதை கரெக்டாக நம்ம சாஸ்திரத்தில் இருக்கா, அது பானஃபைட் பரம்பராவில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்களா, அப்போ நம்ம அதை என்ன பண்ணலாம், அவசியம் நம்ம செய்யலாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் தான் நம்ம வந்து பிரபு பார்த்தா, அப்புறம் அவங்ககிட்டேருந்து ஹிஸ்வல்ன ஜெயபதக்க குரு மகாராஜ், அதுக்கப்புறம் அவங்ககிட்டேருந்து நம்ம நாமனிஷ்தா பிரபுஜி, இந்த மாதிரி அவங்கவுங்களோட டிசைப்பிள் வழியாக நம்ம லேர்ன் பண்ணுறோம் பகவத்கீதையை அதே ரூபத்தில். அதனால் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படி நம்ம பார்க்குறது, உண்மை உருவில் அப்படின்னு என்ன அர்த்தம், அதே அர்த்தத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி அவங்களோட கைடன்ஸில் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா சரியான முறையில் நம்ம பக்தியை நம்ம பண்ணுறோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த கான்ஃபிடென்ட், இந்த பேசிக்காக இந்த விஷயத்தோட நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும், பக்தியில் நம்ம முன்னேற்றம் அடையணும். இன்றைக்கி நம்ம பகவத்கீதை அத்தியாயம் 6 பார்க்க போகிறோம். தியான யோகம் அப்படின்னு தான் பார்க்குறோம். தியான யோகம் அப்படின்னா ஒரே விஷயம் என்ன சொல்லலாம், ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு தெரியணும்னா, முனிவர்கள் ரிஷிகள்லாம் பண்ணுவாங்கல்ல, காட்டில் உட்காந்து தபஸ், அதுதான் தியான யோகம். சரிங்களா? அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். யோகா அப்படின்னா என்னென்னா உடல் பயிற்சியா இல்லை இறை தேடலா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். கண்டிப்பாக நம்ம இப்போ நவீன பார்வையில் யோகம் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல நம்ம யோகான்னா இந்த இது ஆசனம்லாம் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு அதுதான் வந்து யோகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். யோகா கிளாஸ் போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்போல்லாம் அது வந்து எல்லோரும் சாதாரணமாக கேட்குற ஒரு கேள்வி. அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க போய் உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக யோகா ஆசனங்கள்லாம் கற்றுக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் விரல் போகிறோம் இல்லையா? அது தப்பு இல்லை, சரிதான். ஏன்னா உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அப்போ தான் நம்மளால் நல்லபடியாக பக்தி பண்ண முடியும், நம்ம விஷயங்களை நம்ம பண்ண முடியும், தப்பு கிடையாது. ஆனால் அதில் ஒரு விஷயம் இல்லை, என்னென்னா ஆன்மீகம் இல்லை. சரிங்களா? நம்ம ஏற்கனவே நம்ம 3rd சாப்டர்லேருந்து நம்ம பார்க்குறோம், யோகானா ஆத்மாவையும் பகவானையும் இணைக்கிற ஒரு சாதனம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நவீன பார்வையில் உள்ள யோகாலெல்லாம் வந்து ஆத்மாவையும் பகவானையும் இணைக்கிற விஷயம் இருக்கான்னா இல்லை. சரிங்களா? உடம்பை மட்டும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ அது வந்து அவ்வளோ முழுமையானது கிடையாது. சரிங்களா? அப்போ யோகா அப்படின்றது என்னென்னா, நம்ம வந்து ஆத்மாவை பரமாத்மாவோட இணைக்கிற அந்த ஒரு நிலையை தான் நம்ம யோகா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சரி, இதில் எத்தனை வகையான யோகா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் படிக்கட்டுகள். சரிங்களா? நம்ம வந்து பகவத்கீதையில் இந்த 4 யோகமும் நம்ம பார்ப்போம். கர்மயோகம் முதல் 6 அத்தியாயங்கள் நம்ம இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே கர்மயோகம் தான். கர்மயோகம்னா என்ன, கிருஷ்ண உணர்வில் செயல்கள்னா என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்புறம் இன்றைக்கி பிரத்யேகமாக நம்ம வந்து தியான யோகம், அஷ்டாங்க யோகம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் 13லேருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் ஞான யோகம்ன்றது பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம்ன்றது பார்ப்போம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு பகவத்கீதையில் உண்டு. யோகான்றது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற சாதனம்னு பார்த்தோம். செயல்கள் மூலியமாக இணைக்கிறது கர்மயோகம், ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதன் மூலியமாக இணைக்கிறதுன்றது ஞான யோகம், தியானத்தின் மூலியமா ஆத்மா பரமாத்மாவோட இணைக்கிறது அப்படின்றது அஷ்டாங்க யோகம், தியான யோகம், பக்தியின் மூலியமா ஆத்மா பரமாத்மாவோட இணையிறது பக்தி யோகம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ 4 விதமான யோகம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் இதை வந்து ஏணிப்படிகள்னு பார்க்குறோமா?
ஸோ இதில் எது வந்து உயர்ந்ததுன்னு பார்த்தா பக்தி யோகம் தான் உயர்ந்தது அப்படின்றத பார்க்குறோம். எதனால் அப்படின்னா, கர்மயோகம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு முழுமையான விஷயங்கள் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் சொர்க்கம் வரைக்கும் நம்ம போவோம். நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அது எங்கே கொண்டு போகும்? சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போகும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஞான யோகத்துலேயும் அஷ்டாங்க யோகத்துலேயும் நம்ம வந்து பிரம்மஜோதி வரைக்கும் போவோம். ம் தவம் பண்ணாலோ இல்லை ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதன் மூலயமா நம்ம எந்த நிலையை என்ன ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதுன்றது ரூபம் இல்லாத வழிபாடு. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்துட்டு ரூபத்தை மெடிடேட் பண்ணுற வழிபாடு. இது ரெண்டும் இதுக்குள்ள வித்தியாசம். இப்போ இது ரெண்டும் பண்ணும்போது என்ன ஆவாங்க அப்படின்னா, பிரம்மஜோதி வரைக்கும் அடைய முடியும். பகவானோட தேஜஸில் போய் ஒன்னோட ஒன்றா கலக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நிலை அது முழுமையான, அதுவும் முழுமை கிடையாது. ஆனால் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருப்பாங்க. அந்த ஒரு நன்மை அதில் உண்டு. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணி இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதை விட உயர்ந்தது என்னென்னா பக்தி யோகம். பக்தி யோகம் அப்படின்றது என்னென்னா, பகவானுக்கு நம்ம பக்தி செயல்கள் பண்ணுறது. சரிங்களா? பக்தி சேவை அப்படின்றது. ஸோ இதில் நம்ம தெளிவாக இருக்கோம் அப்படின்னா நம்ம எங்கே போவோம் அப்படின்னா பகவான் லோகத்தை அடைவோம். சரிங்களா? வைகுண்ட லோகத்தை நம்ம அடைஞ்சிருவோம். திருப்பி நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வராது. சொர்க்கம் அடைஞ்சாலும் திரும்பி பிறப்பிறப்பு சுழற்சி வரும். அதுக்கப்புறம் பிரம்மஜோதி அடைஞ்சாலும் திருப்பி நம்ம ஃபால் டவுன் ஆகும். ஆனால் பக்தி யோகத்தில் நம்ம திரும்பி இந்த ஜட உலகத்தில் பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வர மாட்டோம். சரிங்களா? அது மாதிரி பக்தி யோகம் இன்னும் ஈஸியானதும் சிறந்ததும் கூட. எதனால் அப்படின்னா, பக்தி சேவை அப்படின்னு பார்க்குறோமா, அந்த சேவைன்றதுல என்ன வந்துடுது? செயல்ன்றது வந்துடுது. சர்வீஸ் அப்படின்போதே சர்வீஸ் சேவைனால என்னது? ஒரு செயல் பண்ணுறோம் தான் அர்த்தம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவானுக்கு பக்தி சேவை பண்ணுறோன்னா அதில் சேவைன்றது கர்மா தானே இல்லையா? கர்மா அதில் அடங்கிடுது. யாருக்கு பண்ணுறோன்ற அந்த ஞானம் உண்டு நமக்கு. சரிங்களா? யாருக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற ஞானம் உண்டு. ஸோ அதனால் ஞான யோகம் வந்தது. அதாவது பகவான் தான் சுப்ரீம் தெரிஞ்சு நம்ம பண்ணுறோம். அது மாதிரி அஷ்டாங்க யோகம் அதில் என்னென்னா மனம் புலன் காற்று இதெல்லாம் வந்து காற்று சமநிலைப்படுத்தி மனதையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம பண்ணுற ஒரு நிலை தான் அஷ்டாங்க யோகம். சரிங்களா? நம்ம அடுத்த ஸ்லைடு அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அஷ்டாங்க யோகன்றது தியானம். ஸோ நம்ம அதில் என்ன ஆகுதுன்னா மனம் புலன் எல்லாத்தையும் நம்ம ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ பக்தியில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து சாண்டிங் பண்ணுறோம், இல்லை நம்ம வந்து பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணுறோம். சரிங்களா? அந்த நேரத்தில் நம்மளோட மனம் புலன் எல்லாமே என்ன ஆகுது? பகவான் மேலே ஒருநிலைப்படுது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அஷ்டாங்க யோகமும் பக்தி யோகத்தில் அடங்கியிருக்கு. ஸோ அப்போ நம்ம பார்த்தோன்னா கர்மயோகமும் ஞான யோகமும் அஷ்டாங்க யோகமும் பக்தி யோகத்திலேயே அடங்கி இருக்கிறதுனால இது வந்து முழுமையான ஒரு யோகமாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி கர்மயோகம் ஞானயோகம் அஷ்டாங்க யோகம்லாம் படிப்படியாக வர்றது. இன்னொன்று வீழ்ச்சி அடையிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் பக்தி யோகத்தில் வீழ்ச்சியும் அடைய மாட்டோம். இன்னொன்று வந்து இது வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து பகவானை ஈஸியாக அடையிறது. சரிங்களா? நம்ம இப்போ ஒரு பில்டிங்கில் இருக்கோம், அதில் வந்துட்டு ஒரு 10வது மாடிக்கு போகணும் அப்படின்னா 11 12 அப்படின்னு மாடிகளில் இது அடுக்குகள் இருக்கு இல்லையா? அதில் நம்ம வந்து நடந்து படிக்கட்டு வழியாக ஏறி போகணுன்னா சிரமம், காலமும் எடுக்கும், நம்மளால் முடியாது இல்லைங்களா? டயர்டாயிடுவோம். ஆனால் பக்தி யோகம்ன்றது எப்படின்னா லிஃப்ட்டில் போகிற மாதிரி. சரிங்களா? லிஃப்ட்டில் ஏறினோமா அந்த 11th ஃப்ளோரு 12th ஃப்ளோர் கிளிக் பண்ணோமா என்ன ஆகும்? நம்மளை அது ஈஸியாக சீக்கிரமாக கொண்டு போய் விட்டுரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஈஸியாக சீக்கிரமாக பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ணி பகவானோட லோக்கத்தை அடைஞ்சு திருப்பி பிறப்பிறப்பு சுழற்சியில் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த நிலையை ஃபாலோ பண்ணால் பக்தி யோகத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுதான் இருக்கலே உயர்ந்தது. ஆனால் கண்டிப்பாக இதுலேயும் நம்ம போனோம்னா இப்போ கர்மயோகமே பயஸ் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாமல் நிஷ்காம கர்ம யோகமா பகவானுக்காக செய்யக்கூடிய செயலா அது அப்படியே வரும்போது பக்தி யோகத்தில் வந்துடும். அதே மாதிரி ஞான யோகம் அஷ்டாங்க யோகத்துலேயும் நம்ம வந்து படிப்படியாக முன்னேறி பக்தி யோகத்துக்கு நம்ம வந்துடுவோம். சரிங்களா? ஆனால் ஸ்ட்ரைட்டாக பக்தி யோகம் பண்ணுறதுன்றது இன்னும் சிறந்தது. சரி, பக்தி யோகம்னா என்ன, பக்தி சேவைனா என்னன்றதை 12வது அத்தியாயத்தில் பார்ப்பீங்க. சரிங்களா? 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது அதில் வரும். அதாவது பகவானை பற்றி கேட்கணும், பகவானை பற்றி சொல்லணும், பகவானை நினச்சிட்ருக்கணும், அதுக்கப்புறம் பகவானுக்கு பாத சேவனம் பண்ணணும், ப்ரேயர் சொல்லணும், நம்மக்கிட்ட என்னென்னலாம் வஸ்துக்கள் இருக்கோ அதெல்லாம் பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். சரிங்களா? டெய்டி வர்ஷிப்பில் வரும் அது. அதுக்கப்புறம் இது தாசிய முறையில் பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும். அதாவது ஹனுமான் வந்து ராமருக்கு சேவை பண்ண மாதிரி மாஸ்டர் சர்வெண்ட் அந்த மாதிரி ஒரு நிலையில் பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும். அப்புறம் வந்து நட்பின் உறவில் சேவை பண்ணுறது. சரிங்களா? அர்ஜுனன் மாதிரி. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம்னு வரும். அதாவது மனதால் சொல்லால் செயலால்
3 பகவானுக்கு சமர்ப்பணம். நம்ம சொல்றது, நம்ம செய்யறது, நம்ம நினைக்கிறது 3மே பகவான் ரிலேட்டடா இருக்கிறது. அப்ப கம்ப்ளீட் சரண்டர். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணும்போதும், அதுவும் என்ன ஆகும் அப்படின்னா, பக்தி சேவையில வரும். இருக்கறதுலயே டாப் மோஸ்ட் அதுதான். சரிங்களா? ஆத்ம நிவேதனம்ன்றது. இதெல்லாம் நீங்க அப்போ 9த் சாப்டர்ல சாரி 12த் சாப்டர்ல நல்லபடியா பார்ப்பீங்க. இப்ப நம்ம வந்து பக்தி யோகம் சிறந்தது. அந்த ஏணி படிகள் நம்ம பார்த்தோம். இப்ப அஷ்டாங்க யோகம் அப்படின்றது என்னன்றத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அஷ்டாங்க யோகம் அப்படின்றது என்ன? அஷ்ட அப்படின்னா 8, அங்கம் அப்படின்னா அங்கங்கள். சரிங்களா? நிலைகள். அங்கம். யோகம்ன்றது பகவானை நம்மள இணைக்கிற சாதனம். அஷ்ட அங்க யோகம். 8 நிலைகளை கொண்ட யோகம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுல என்னென்ன 8 நிலைகள் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். யம, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி அப்படின்னு வந்து 8 நிலைகள் உண்டு. சரிங்களா? இந்த யம, நியம இது ரொம்ப கவனமா பார்க்கணும். சரிங்களா? இந்த 8 அங்கங்களும் பகவான் வந்து எவ்வளவு நம்ம மேல காருண்யத்தோட அழகா குடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பகவத்கீதைய சொல்லிக் குடுக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில நம்ம வந்து என்னென்னமோ சொல்லிக் குடுக்கணும்னு நெனைக்கிறோம். கராத்தே, இல்லன்னா வந்துட்டு கோடிங்கு, இல்லன்னா வந்து ஸ்போர்ட்ஸு, டியூஷனு, அகாடமிக்ஸ்க்குன்னு என்னென்னமோ நம்ம அதில என்கேஜ் பண்றோம் பிள்ளைங்கள. டைமே இல்ல. இங்க இந்த கிளாஸ்லேருந்து அந்த கிளாஸ் அப்படின்னு ஓடுறாங்க. ஆனா முக்கியமா ஒரு விஷயம் நம்ம குடுக்கணும். என்னன்னா, ஆ பகவத்கீதை நாலேட்ஜ். சரிங்களா? அப்பதான் அவங்க வந்து அந்த மோட்டிவேஷனல் தெரப்பி பகவத்கீதை இல்லையா? செல்ஃப் மோட்டிவேட்டடா இருப்பாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க. சரிங்களா? எந்த ஒரு சிச்சுவேஷனையும் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா, அவ்வளோ உபதேசம் பகவான் வந்து குடுத்துருக்காங்க பகவத்கீதையில. நமக்கும் தான். சரிங்களா? நம்மளும் லேர்ன் பண்ணணும். ஆனா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு குடுக்கணும். ஸோ அந்த வகையில இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யம, நியம அப்படின்றத பார்க்குறோம். இப்ப அஷ்டாங்க யோகம் அப்படின்றது என்னன்னா, தபஸ் அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாரி தவம் பண்றது அஷ்டாங்க யோகம்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு முனிவர் இருக்காங்க. அவங்க வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணணும். தீர்மானிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட்டு? ஒரு இடம் தேர்ந்தெடுப்பாங்க இல்லைங்களா? அ அந்த இடம் எப்படி இருக்கணும்? ரொம்ப தூய்மையானதா, சேக்ரட் பிளேஸா இருக்கணும் இல்லையா? புனிதமான ஸ்தலமா, அதுக்கப்புறம் அங்க வந்து ஆறு இருக்கணும், குடில் இருக்கணும், சேஃபா இருக்கணும். இதெல்லாம் பேசிக்கா செலக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வெளிப்புற பண்புகள் சரிங்களா? வெளிப்புற விஷயங்கள யோசிச்சு பண்றதுன்றது யமா. சரிங்களா? அடுத்தது, அந்த மாரி ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நியமா அப்படின்றது. அது என்னன்னா, இன்டர்னல் டிசிப்ளின். சரிங்களா? உள்ளுக்குள்ளார உள்ள அந்த ஒரு அ இது ஃபாலோ பண்ண வேண்டிய முறைகள். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும், அளவா வேலை செய்யணும், அளவா பொழுதுபோக்கணும். இதுதான். சரிங்களா? இந்த 4 விஷயம். ஏன்னா, யார் ஒருத்தவங்க நெறைய சாப்பிடுறாங்க, இல்ல சாப்பிடவே இல்ல. யார் ஒருத்தவங்க நெறைய தூங்குறாங்க, இல்ல தூங்கவே இல்ல. அவங்க யோகி ஆகவே முடியாது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? மிதமான சாப்பாடு, மிதமான தூக்கம், சரிங்களா? மிதமான அந்த வேலை நம்ம செய்ற அந்த வேலை, மிதமான பொழுதுபோக்கு. இந்த 4மே மிதமா இருந்ததுன்னா, கண்டிப்பா அவங்களால யோகி ஆக முடியும் அப்படின்னு. எந்த கஷ்டமும் இல்லாம இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பகவான். சரிங்களா? க வே கஷ்டங்கள் வராது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால அப்ப மிதமான சாப்பாடு அப்படின்றது என்ன? ஏன்னா நம்ப சாப்பாடு அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும், என்ன எடுத்துக்கணும், எல்லாம் பகவான் நமக்கு ரொம்ப அழகா குடுத்துருப்பாங்க பகவத்கீதையில. சரிங்களா? ஏன்னா உணவுன்றது நம்மளோட உணர்வோட சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது தான். சும்மா ஏதோ பசிக்கு சாப்பிடுறோம், ருசிக்கு சாப்பிடுறோன்றது கிடையாது. நம்ம உணர்வோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அந்த வகையில 3 சாப்டர்ல பார்த்தோம். உணவ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். இல்லன்னா அது பாபமாயிடும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது பகவான் நீ எனக்கு குடுக்காம சாப்பிட்டா அதனால உனக்கு பாவம் வந்துரும். அப்படி கிடையாது. ஆல்ரெடி உணவுல தோஷம் இருக்கு. சரிங்களா? அது விளையிற அந்த நிலத்துல நம்ம வந்துட்டு உழுகும்போது அந்த உயிரினங்கள்லாம் இறக்கறதுலேருந்து, அது நான் சமைக்கிற வரைக்கும் அதில என்ன இருக்கு? தோஷம் நிறைஞ்சு தான் இருக்கு உணவுல. ஸோ அந்த மாரி தோஷம் எதுவும் நம்மள அண்டக்கூடாது அப்படின்றதுக்காகவும், நம்ப வந்து நம்மளோட கிராட்டிட்யூட சொல்லணும். இல்லையா? நம்ம கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுறோம், இனிமையான சாப்பாடு, நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடுனா, அத ரசிச்சு, ருசிச்சு சாப்பிடுறோம்ல. இத குடுத்தது யாரு? அந்த சுவை, அது நமக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கான எல்லா விஷயமும் யாரு பண்ணா? நம்ம ஏர்ன் பண்ணாலும், அந்த ஏர்ன் பண்றதுக்கு இன்டெலிஜென்ஸ் யார் குடுத்தா? பகவான் தானே! இல்லைங்களா? அதுக்கான சக்திய யார் குடுத்தா? பகவான் தானே! நம்ப 7த் சாப்டர் நாளைக்கு பார்ப்பீங்க. "மனிதரின் திறமை நான்" அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்பன்னா என்ன அர்த்தம்? நம்ம கிட்ட இப்போ பேசுற திறமை இருக்கு. அத வச்சு நம்ம வந்துட்டு நல்ல பேர் வாங்குறோம்.
இல்லை நம்ம கிட்ட வந்துட்டு வேற ஒரு நல்ல ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸ் மேனுக்குலாம் ஒரு திறமை இருக்குது, அதை வச்சு நல்ல பேர் வாங்குறோம். ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல பேர் இப்போ ப்ரொஃபஷனல் நல்ல பேர் வாங்குறோம் அப்படின்னா, அந்த திறமைன்னு ஒன்று, அந்த ஸ்கில்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்கில்லே வந்து பகவான் தான் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை டிவோட்டி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தான் எதை ஒன்று அடைஞ்சாலும் பகவானோட அனுகிரகத்தில் அடைஞ்சேன். ஏன்னா உள்ளுக்குள்ளார திறமை பகவான் கொடுத்தது இல்லைங்களா? ஸோ அதனால தான் அவங்க அந்த ப்ரைடு இல்லாமல் பகவானோட அனுகிரகத்தில் நான் இதை பண்ணேன் அப்படின்றத உண்மை நிலையை ஏற்றுப்பாங்க. அப்படி உணராதவங்க தான் நான் பண்ணேன் அப்படின்றத அந்த ப்ரைடோட இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது எது சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து உணவு அப்படின்றது வந்து பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம கிராட்டிடியூட் கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? ஏற்கனவே 3rd சாப்டர்ல இதை நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். யாருக்காவது நம்மளுக்கு உதவி பண்ணவங்களுக்கு நன்றி சொல்லணும், நம்மளுக்கு வேதனையாக இருக்கும். அப்போ இவ்வளவு தூரம் நம்மளுக்கு மூச்சு சுவாசத்துக்கு காற்று, பஞ்சபூதங்கள், அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான உணவு இதெல்லாம் கொடுத்த பகவானுக்கு நம்ம நன்றிகள் சொல்கிற விதம் தான் அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ணுறது அப்படின்றது. சரிங்களா? ஸோ அது அப்போ எவ்வளவு சாப்பிடணுன்றது இந்த 6வது அத்தியாயத்தில் பகவான் சொல்கிறாங்க. உணவு வந்து அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காற்று, அந்த அளவு தான் நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஆயுர்வேத முறைப்படி நம்ம அப்படி தான் உணவு எடுத்துக்கணும். அளவான சாப்பாடுன்றது அதுதான். சரிங்களா? நம்ம உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அரை வயிறு உணவும், 1/4 வயிறு தண்ணியும் 1/4 வயிறு காற்று இருக்கும்போது அந்த டைஜஷன் வந்து நல்லா வரும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து உணவு, அதுவும் சாத்வீக உணவாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி தூக்கம் அப்படின்றதும் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் கண்டினியூஸ் ஸ்லீப். சரிங்களா? அங்கே அந்த வகையில் உறக்கம் அப்படின்றதும் இருக்கணும். அதே மாதிரி வேலை வேலை அப்படின்றதும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட சரீரத்தை பாதுகாக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். சரிங்களா? நிறைய சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு என்ன ஆகும், வீட்டை கவனிக்கிறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ தூங்குறதுக்கோ கூட டைம் இருக்காது. கேட்டால் நான் என் பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கு 7 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த டெம்பரவரியான உலகத்தில் நம்ம வந்துட்டு வாழணுமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட ஒரு ஸ்டோரியில் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வந்து ரொம்ப நல்ல அழகான வீடெல்லாம் கட்டி தன்னோட பிள்ளைங்களோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க இறந்து போயிடுவாங்க. சரிங்களா? இறந்து போனதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த சம்மந்தமும் கிடையாதுல்ல. அடுத்த பிறவியா அவங்க வந்து அதே தெருவுல ஒரு காவலரா பிறந்திருப்பாங்க. செருப்பு தைக்கும் தொழிலாளியா பிறந்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு போன ஜென்மத்துல அந்த வீடு அவங்களோடது. அந்த வீட்ல இருக்கிறவங்கலாம் அவங்களோட குழந்தைங்கன்றது தெரியுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த வீட்ல போய் உரிமையோட, ஆசையோட தன்னோட குழந்தைங்கள பார்க்கறதுக்காக போறாங்க. ஆனா அதே குழந்தைங்க அவங்கள என்ன பண்றாங்க, அடிச்சு வெளியில தொரத்துறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்டோரியா நம்ம பார்ப்போம் ஜென்ரலா. சரிங்களா? ஸோ அந்த அளவு தான். நம்ம வந்து ஒரு டெம்பரவரியான லைஃப் தான். அ அ ஆனா நிரந்தரம்னு சொல்லி 7 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற அளவுக்குலாம் நம்மளோட ஒர்க் வந்துட்டு நம்ம எடுத்து போட்டுப்போம் தலையில. பட் ஆனா அப்படி கிடையாது. எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயம் நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கிறோம்னா, அவங்களுக்கு அந்த சுக்ருத்தி இருந்தா தான் அத அவங்க அனுபவிக்க முடியும். நம்ம சேர்த்து வச்சாலும், அவங்களுக்கு அந்த சுக்ருத்தி இல்லன்னா அவங்களால அனுபவிக்க முடியாது. நம்ம சேர்த்து வைக்கலனாலும், அவங்களுக்கு சுக்ருத்தி இருந்தா அவங்களே அத சம்பாரிச்சுப்பாங்க. சரிங்களா? இத நம்மளே கண்கூடா நெறைய பார்த்துருப்போம். நெறைய சேர்த்து வச்சிருப்பாங்க. கடைசில குழந்தை இல்லாம போயிடும். இல்லன்னா, அந்த சொத்து இல்லாம போயிடும். இல்லையா? அ எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா, அந்த குழந்தை வந்து நல்லா வாழும். இதெல்லாம் நம்ம பார்க்குறது தான் இல்லையா? நம்மள சுத்தி. ஸோ, அதனால ஆனா அது அந்த அன்சர்டனிட்டிலாம் தெரியாம நெறையா சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவோம், கேட்டா குழந்தைங்க மேல வேற பழிய வேற போட்டுருவோம். அவங்களுக்காக தான் பண்றேன், ஃபேமிலிக்காக தான் பண்றேன். ஆனா, அந்த அளவு கிரீடியா ஒரு டெம்பரவரியான வாழ்க்கைக்கு நம்ம உழைக்கணுமான்னா வேண்டாம். அதுதான் ஸ்ட்ரெய்ட் ஆன்சர். சரிங்களா? அதனால அளவா இந்த வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையோ, அந்த அளவு நம்ப சேர்த்து வச்சுக்கணும். இப்பயும் நெறைய நம்ம ஒரு பூகம்பம்லாம் வந்துச்சுன்னா, 4, 5 வீடுலாம் வச்சிருப்பாங்க. கடைசில எல்லாம் அந்த பூகம்பத்துல போச்சுன்னா, அடுத்த நாள் நடுவுல தான் நிப்போம். இல்லையா? நடு வீதியில தான் நிப்போம். ஸோ, அதனால அளவுக்கு அதிகமா எதையும் சேர்த்து வைக்கணும்னு இல்ல. அளவா உழைக்கணும். அதுதான். அதுக்காக நம்ம 3 சாப்டர்ல பார்த்துட்டோம். எதுவுமே செய்யாம இருக்கலாமான்னா, சரீரத்த பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம உழைக்கணும். அது இருக்கு இல்லையா? ஸோ, அந்த வகையில கிரீடினஸ் இல்லாம தேவையான அளவு. அதே மாரி பொழுதுபோக்கு. அதுவும் வந்து நிதானமா இருக்கணும் அப்படின்றது. சரிங்களா? ஸோ, அந்த வகையில அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும், அளவா வந்து வேலை செய்யணும், அளவா பொழுதுபோக்கணும் அப்படின்றது. இது வந்து இன்டர்னல் டிசிப்ளின்ஸ். சரிங்களா? நியமம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ம். ஆ இத வந்து ஃபாலோ பண்ணலன்னா, துன்பமே மிஞ்சும்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அதனால தான் இப்ப காலகட்டத்துக்கு அ அன்டைம்ல சாப்பிடுறது. சரிங்களா? டைமுக்கு சாப்பிடாம நைட்டு 10 மணி இல்லன்னா 2 மணிக்கெல்லாம்
ஆர்டர் பண்ணி ஃபுட்டு சாப்பிட்றது, இல்லை நினச்ச நேரத்தில் எதையாவது எடுத்து வாயில் போட்டுறது, இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து தூக்கமும் பார்த்தோன்னா நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் ஏதாவது நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அடுத்த நாள் காலையில் 11 12 மணி வரைக்கும் தூங்குறது. லீவு நாள்னா அப்படி தான் போகுது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம பண்ணதுக்கப்புறம் எனக்கு உடம்புல வந்து ஆரோக்கியம் இல்லை, நோய் வந்துருச்சு அப்படின்லாம் நம்ம வந்து ப்ளேம் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணலை, சரீரத்தை எப்படி பாதுகாக்கணுமோ அந்த அளவு நம்ம கவனத்தை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி என்ன சாப்பாடு சாப்பிடணுன்றதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து நீங்கள் வந்து 9th and 17th சாப்டரில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் யமா நியமா, வெளிப்புற பண்புகள் உட்புற பண்புகள், இதை வந்து எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும்னு பகவானந்தி இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசனா. ம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதிகமான தூக்கம், கம்மியான தூக்கம், அதிகமான உணவு, கம்மியான உணவு, இது யார் பண்ணாலும் யோகி ஆக முடியாது. அளவானதாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதேமாதிரி ஆசனா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி தவம் பண்ணுற அந்த நிலை. சரிங்களா? இது பத்மாசனம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வேறு வேறு ஆசனங்கள்லாம் நின்று தபஸ்லாம் பண்ணுவாங்க சிலவங்க இல்லையா? நின்றுட்டு பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு காலில் நின்றுட்டு பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் நிறையா இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஆசனம் அப்படின்றது. ஆனால் பகவத்கீதையில் நம்ம பார்க்கறது என்னென்னா பத்மாசனம். அதில் வந்துட்டு நல்ல வந்து இந்த மான் தோலோ இல்லை புலித்தோலை போட்டு அது மேலே வந்து தர்பை போட்டு அதுக்கு மேலே பட்டு துணி போட்டு அதில் மேலே உட்காந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தியானம் பண்ணுவாங்க. அந்த ஆசனமும் வந்து ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்ந்தும் இருக்கக்கூடாது, மிதமான ஹைட்டில் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மூக்கு நுனியை பார்த்து தவம் பண்ணணும் அப்படின்றதும் இருக்குது. சரிங்களா? ரொம்ப கண்ணை திறந்து இருக்கக்கூடாது, கண்ணை மூடி இருக்கக்கூடாது அப்படின்னும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலையில் ஆசனம் அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் பிராணாயாமம் அப்படின்றது என்னென்னா மூச்சை வந்து சமநிலைப்படுத்துறது. சரிங்களா? ஏன்னா மூச்சை நம்ம பேலன்ஸ் பண்ணாமல் நம்மளால கோபத்தையோ நம்மளோட எமோஷன்ஸையோ நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் வெளியிலேருந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். 1 2 3லாம் கவுண்ட் பண்ணுவோம், ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க நம்மளுக்கு. கோவம் வரும்போது இதெல்லாம் பண்ணுங்க அப்படிலாம் இல்லை. மூச்சு ஸ்டேபிள் பண்ணிட்டோனாலே ஆட்டோமேட்டிக்காக கோபம் மற்ற எமோஷன்ஸும் என்ன ஆகிடும்னா ஸ்டேபிள் ஆகிடும். சரிங்களா? அதுதான் அதோட ரகசியம். ஸோ அந்த வகையில் இந்த பிராணாயாமம் அப்படின்றதையும் அவங்க வந்து மூச்சு பயிற்சி அப்படின்றதையும் சரிவர பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரத்யாகாரன்றது புலன்களை வித்ட்ரா பண்ணுறது. சரிங்களா? புலன்களை உள்ளுக்குள்ளார இழுத்துக்கிறது. நம்ம ஏற்கனவே செகண்ட் சாப்டரில் பார்த்தோம், ஆமை தன் கூட்டுக்குள் அவைங்களே அடக்குதல் போல அப்படின்னு. ஏதாவது ஒன்று நம்மளை பிறப்பிறப்பு சுழற்சியில் கொண்டு போய் விடுது, கிருஷ்ண பக்தி இல்லாத விஷயம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் நம்ம ஈடுபட்டோன்னா பிறப்பிறப்பு சுழற்சிக்கு போயிடுவோம். சரிங்களா? அதுவும் மோசமானது. நம்ம வந்து கிணத்துல விழுந்ததுக்கு ஒப்பு. சும்மா நம்ம ரோட்டில் போகும்போது ஒரு பள்ளம் இருந்தாலும் விலகி போகிறோம். அந்தளவுக்கு நம்மளுக்கு கான்ஷியஸ்னஸ் இருக்குது. ஆனால் பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ன்றது எப்படின்னா அது நிறைய கஷ்டங்கள், விஷப்பாம்புகள் கொண்ட ஒரு கிணறு. அதுவும் ஆழமான இருட்டான பாழங்கிணறு. சரிங்களா? ஸோ அதுலேருந்து நம்மளை விலகி நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணும்? நம்ம வந்து நம்மளோட புலன்களை நம்ம உள்ளுக்குள்ளார இழுத்துக்கணும். அதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்து 2வது 3வது 4வது 5வது எல்லா அத்தியாயத்திலையும் இப்பயும் பார்க்குறோம். புலனின்ப விஷயங்களில் கவனம் வச்சுக்க கூடாது. ஏன்னா அது நம்மளை என்ன பண்ணிடும், நம்மளை பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் கொண்டு வந்துடும்னு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி விஷயங்களை என்கேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் நம்மளுக்கு தெரியும் பக்தி யோகத்தில் என்ன பண்ணணும்னு. இது வந்து அஷ்டாங்க யோகத்தில் உள்ளார கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பக்தி யோகத்தில் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம். சாப்பிட்ணும், நாக்குக்கு வேணும், ஆனால் நான் பிரசாதமாக எடுத்துக்கிறேன் அப்படின்றது. எனக்கு பேசணும், ஆனால் நான் வந்து சாண்டிங்காக பண்ணிடுறேன். எனக்கு கேட்கணும், ஆனால் நான் பஜன் கீர்த்தனாக கேட்டுக்கிறேன், பகவத்கீதை பாகவதம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், புலன்களை நல்லா என்கேஜ் பண்ணிடணும். சரிங்களா? ஆக புலன்களை வந்து ஒடுக்கிறதுன்றது பிரத்யாகாரம். அதுக்கப்புறம் தாரணைன்றது மனதை கண்ட்ரோல் பண்ணுறது. சரிங்களா? மனத்தில் அடுத்த ஸ்லோகத்துலலாம் வரும். அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, மனம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதனால் மனதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமமான, ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். சரிங்களா? நம்ம நினைப்போம் நம்மளை சுற்றி உள்ளவங்களாம் நம்ம பேச்சை கேட்கணும், நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். நம்ம சொல்கிறது நம்ம மனம் கேட்குதான்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். நம்ம மனம் நம்ம சொல்கிறத கேட்டுச்சுனாலே எல்லாமே கரெக்ட் ஆகிடும். சரிங்களா? அதனால தான் பகவத்கீதையில் 6.6 ஸ்லோகத்தில் பகவான் சொல்லியிருப்பாங்க, மனதை யார் வெல்றாங்களோ சரிங்களா அப்போ அது வந்து உற்ற நண்பனாக இருக்கும். அதே மாதிரி மனதை யார் வெளில தவறுறாங்களோ அதே மனம் அவங்களுக்கு எதிரியாக இருக்கும். சரிங்களா? அப்போ மனம் நம்மளோட தாட்ஸ், நம்மளோட மனம் வந்து நமக்கு நண்பனா விரோதியா அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? நண்பன்னா நல்லது, விரோதினா கெட்டது. சரிங்களா?
ஸோ அதனால் என்ன நண்பன்னா என்ன? ஒரு எக்ஸாம்பிள், குழந்தைக்கு எக்ஸாம் இருக்குது, அது வந்து டிவி பார்க்கலாம் இல்லைன்னா படிக்கணும், 2 விஷயம் அதுக்கு இருக்குது இப்போ ஆப்ஷன். அது என்ன பண்ணணும்? டிவி பார்க்காம படிக்கணும் இல்லைங்களா? அதான் பண்ணணும். நம்ம அதான் சொல்லுவோம் அதுக்கு. டிவி பார்க்காத, படி. நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. சொல்லுவோமா மாட்டோமா? எல்லாரும் அதான் சொல்லுவோம். இல்ல எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல. நீ டிவி பாரு. நம்ம வாயிலேருந்து வரவே வராது அப்படி ஒரு வார்த்தை. இல்லைங்களா? அதே மாதிரி தான் நமக்கு. பகான் அடையணுமா? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கணுமா? பகான் இப்ப நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? "பகவானே நான் உன்ன அடைஞ்சிடுறேன். எனக்கு இந்த பிறப்பு சுழற்சி வேண்டாம்." அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப அதே மாரி தான் பகவத்கீதை மூலியமா பகவான் என்ன சொல்றாங்க நமக்கு? உனக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு வந்து இதே பிறப்பு சுழற்சியில இருக்கணும். இல்லைன்னா என்ன அடைஞ்சிடணும். பக்தி பண்ணி. அது பக்தி ரொம்ப ஈஸி தான். சாண்டிங் பண்ணணும், 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு என்ன தேவை? நம்ம இந்த பிறப்பு சுழற்சியில ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். சரிங்களா? அந்த அளவு மனம் வந்து நமக்கு நண்பனா இருக்கணும். சரிங்களா? அதே வந்து விரோதியா இருக்குன்னா, நம்மள என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்துல கொண்டு வராம, நம்மள பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல வச்சிருக்கிற மாரி நம்ம மனம் நம்ப வச்சுக்க கூடாது. ம். அதுவும் இல்லாம மனம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு நெருப்பு மாதிரி. சரிங்களா? இப்ப நெருப்பு வந்து ஒரு அ விளக்கும் ஏத்தலாம். இல்லன்னா வந்து ஒரு காட்டையும் அழிக்கலாம். இல்லையா? 2த்துக்குமே நல்லதுக்கும் அது யூஸ் ஆகும், கெட்டதுக்கும் யூஸ் ஆகும். ஆனா, நல்லதுக்கு தானே யூஸ் பண்ணணும். அதே மாரி தான் நம்மளோட மனதை நல்ல விஷயங்கள நம்ம கொண்டு வரணும். அதான் பக்தி மார்க்கமா கொண்டு வரணும். சரிங்களா? அப்ப அந்த மனதுல வந்து ஏகப்பட்ட அலைகள், எண்ணற்ற அலைகள் கடல்ல வர மாரி வந்துகிட்டே தான் இருக்கும். கன்டினியூஸா வரும். ஒரு விஷயத்த யோசிப்போம். அதுக்கப்புறம் சாண்டிங் வரும்போது நல்லா உணரலாம். சரிங்களா? நல்லா ஃபோக்கஸ்டா சாண்டிங் பண்ணணும்னு உட்காருவோம். ஏதோ ஒரு தாட் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறம் பார்த்தா அது ரிலேட்டட், அது ரிலேட்டட், அது ரிலேட்டட். அப்புறம் பார்த்தா சாண்டிங் ஒரு பக்கம் இருக்கும். நம்ம ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்போம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து மனதுல வந்து அந்த எண்ண அலைகள்ன்றது வந்துட்டே இருக்கும். அத நம்ப கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? மனத்தை மௌனமா வச்சுக்கணும். அதான் உண்மையான மௌன விரதம். சரிங்களா? பேசாம இருக்கிறது இல்ல. எழுதிட்டு சைகை காமிக்கிறது அதெல்லாம் இல்ல. மனம் அமைதியோட இருக்கணும். அதுதான். அப்போ தாரணைன்றது மனதை கட்டுப்படுத்துறது. தியானம்ன்றது எப்படின்னா, இப்ப இந்த எல்லா விஷயங்களும் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணி, யம, நியம, ஆசனா, பிராணாயாம, பிரத்யாகார, தாரணை எல்லாம் ஃபாலோ பண்ணி, நம்ம வந்து ஒரு நிலைக்கு வருவோம் இல்லையா? அந்த நிலை வந்து தியானம் அப்படின்றது. அப்ப எப்படி இருக்கும் நம்மளோட நிலைன்னா, காற்று இல்லாத இடத்துல விளக்கேத்தி வச்சா அந்த நெருப்பு எப்படி இருக்கும்? முத்து மாரி எரியும் தீபம். இல்லைங்களா? அது மாதிரி எந்த அசைவும் இல்லாம, அழகா முத்து மாரி இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளோட நிலை எப்படி இருக்குன்னா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நம்ம வந்துட்டு இருப்போம் அப்படின்றத பார்க்குறோம். அதே தியானத்த நல்லா இன்னும் செஞ்சோம் அப்படின்னா, சமாதி நிலை அப்படின்ற நிலைய அடைவோம். அதுல என்னன்னா, இறையோட இணைப்பு. அப்பன்னா ஆத்மாவும், பரமாத்மாவும் இணைஞ்சு, அந்த பரமானந்தத்துல லயிச்சிருக்கிறது. சரிங்களா? அதுதான் சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி நிலை வந்த உடனே, நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, நம்ம முனிவர்கள்லாம் பார்க்குறோம்ல, அவங்களுக்கு வந்து மேல நெருப்பு சாரி எறும்பு புத்து கட்டியிருக்கும். அப்போ கூட அவங்களுக்கு அது தெரியாது. அவங்க பாட்டுக்கும் நல்லபடியா தியானத்துல இருப்பாங்க. அப்ப வெளியில என்ன நடந்தாலும் அவங்கள அது என்ன பண்ணாது? பாதிக்காது. ஏன்னா உள்ளுக்குள்ளார அந்த பரமானந்தத்துல அவங்க இருப்பாங்க. சரிங்களா? பகவானோட இணைஞ்சு. ஸோ அதுதான் சமாதி நிலை அப்படின்றது. ஸோ இந்த நிலை தான் உயர்ந்த நிலை அப்படின்றது. அது மாரி அஷ்ட அங்க யோகம்ன்றதுல எல்லா அங்கங்களும் நம்ம சரியா ஃபாலோ பண்ணா தான் அது சக்சஸ் ஆகும். ஏதாவது ஒரு அங்கம் இல்லனாலும் அது சக்சஸ் ஆகாது. ஏன்னா நம்ப உடம்புலயும் நெறைய அங்கங்கள் இருக்கு. அதுல நம்ம வந்து ஒரு அங்கம் இல்லனாலும் அங்கஹீனம் உள்ளவங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அந்த மாரி அது முழுமையாகாதுல்ல. அந்த மாரி தான் இந்த அஷ்ட அங்க யோகம் அப்படின்றதுல எல்லா அங்கங்களையும் ஃபாலோ பண்ணி பண்றதுன்றது தபஸ், தியானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இதையே நம்ம சாண்டிங்ல நம்ம கொண்டு வரணும். நம்ப உட்காந்து சாண்டிங் பண்ற இடம் எப்படி இருக்கணும்? நல்ல தூய்மையானதா, அமைதியானதா அப்படி இருக்கணும். அதே மாரி நியமம். இது கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி தரணும். சரிங்களா? அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும், அளவா வேலை செய்யணும், அளவா பொழுதுபோக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆசனான்றது நல்லா நிமிர்ந்து உட்காந்து நல்லபடியா ஃபோக்கஸ் பண்ணி சாண்டிங் பண்றது. பிராணாயாமம்ன்றது மூச்ச கண்ட்ரோல் பண்றது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஸ்டார்ட் பண்ணும்போது மூச்ச இழுத்து, அதுக்கப்புறம் அத சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மூச்ச விடுறது. மறுபடியும் அப்போ மூச்சை நம்ம வந்து ஓரளவு பேலன்ஸ் பண்ண முடியும். பிரத்யாகாரன்றது நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் பகவான் மேல என்கேஜ் பண்றது. அபிஷேகம், ஆராதனை சரிங்களா? எல்லாத்துலயும். பிரசாதம் எடுத்துக்கிறது, சாண்ட் பண்றது, கேட்கறது. அதுக்கப்புறம் இவ்ளோ சீக்கிரம் தூங்குவீங்களா? தாரணைன்றது மனதை வந்து நம்ம வந்து பகவானோட இவ்ளோ நாமரூப சீக்கிரமா தூங்கிடுவீங்க? பகவானோட நாமரூப குணலீலைகள்ல நம்மள ஈடுபடுத்திக்கிறது. தாட்ஸ் ஃபுல்லா இருக்கறதுலயே ரொம்ப பெரிய சமர்ப்பணம் என்னன்னா, எ எனக்கு பர்சனலா
நம்ம போய் ஒரு அர்ச்சனை பண்றோம், தேங்காய் உடைச்சு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்றோம், பழம் ஆஃபர் பண்றோம். அதில் நம்மளோட தாட்ஸை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். அதுதான் சரிங்களா. எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அது இருக்கலே உயர்ந்த ஆஃபரிங். தாரணைன்றது, தியானம்ன்றது நிலையா இருக்கிறது, சமாதின்றது எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் மெட்டீரியல் உலகத்துலேருந்து அது நம்மளை பாதிக்காது. சரிங்களா, அதுதான். ஸோ அந்த வகையில் அஷ்டாங்க யோகம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஸ்லோகம் 6.3 அண்ட் 6.4 பார்க்க போகிறோம். யாருக்கும் வாசிக்கணுமா? வேண்டாமா? சரி, ஓகே. அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம். ஆரம்பத்தில் இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா? இந்த யம நியம ஆசனா பிராணாயாம இதெல்லாம் செயல் தான் இல்லைங்களா? ஸோ இந்த செயல்கள் மூலயமா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அஷ்டாங்க யோகத்தில் முன்னேற்றம் அடைகிறாங்க. ஆனால் ஒன்ஸ் சமாதி நிலை வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு செயலை துரத்தலே ஆல்மோஸ்ட் தியானம் வரும்போதே சரிங்களா வழியாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். அப்போ யோகத்தில் உயர்ந்தவங்களோட அடையாளம் என்னன்னா, ஜட புலனின்ப விஷயங்கள் ஈடுபடாம பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யாம பௌதிக ஆசைகள்லாம் ரொம்ப இல்லாம, ஏன்னா எல்லாம் டெம்பரரி தானே இல்லையா? என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும் அது அடைஞ்சாலும் அடையலைனாலும் கடைசியில் ஒன்று அதை நம்ம அது நம்மளை விட்டு போகும், இல்லைன்னா நம்ம அதை விட்டு போவோம். இது கண்டிப்பாக நடக்கும். அப்போ அப்படிப்பட்ட பௌதிக ஆசையில் ரொம்ப ஈடுபடாமல் நிதானமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ பௌதிக ஆசையில் துறந்த நிலையில் உள்ளானோ அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. சரி, இப்போ நம்ம பார்த்த விஷயம்லாம் நம்மளால முடியுமா? இப்போ அஷ்டாங்க யோகத்தில் நம்ம பார்த்த அந்த நிலைகளை தப்பஸ் சத்தியுகத்தில் நம்ம இருந்தோம்னா தப்பஸ் தான் பண்ணணும். எவ்வளோ சிரமம் இல்லையா? அதனால் இதெல்லாம் நம்மளால் இப்போ இந்த ஜட உலக வாழ்க்கையில் கலியுகத்தில் முடியுமானா முடியாது. தனிமையான இடமே ஃபஸ்ட்டு கிடையாது. காடுன்னே கிடையாது. காட்டெல்லாம் அழிச்சாச்சு இல்லையா? தனிமையான இடம்ன்றதும் கிடையாது. அதுவே பிரம்மச்சரியம்ன்றதும் ரொம்ப சிரமம் ஃபாலோ பண்ணுறது. மிதமான பழக்கங்கள் அதுவும் வந்துட்டு இப்போ நடக்கிறது இல்லை. ஏற்கனவே பார்த்துட்டோம். அன்டைமில் சாப்பிட்றது, அன்டைமில் தூங்குறது, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் முழிச்சிட்டு இருக்கணும், பகவானை நினைக்கணும். ஆனால் அப்போ தான் தூங்க ஆரம்பித்து கரெக்டாக வந்து மத்தியானத்தில் எழுந்திரிக்கிறது. இதுதான் இப்போ பழக்கமாக இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொண்டு வரதில் இப்போ ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது இல்லையா? வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல் இப்போ கிடையாது. பயமின்மை இதெல்லாம் நம்மளால் இந்த தனிமையான இடத்துல இருக்கிறதே வந்துட்டு பயம் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இப்போ வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியுமானா சிரமம் இல்லையா? ஸோ அதனால் இங்கே வந்து அர்ஜுனன் வந்து சொல்கிறாங்க, அர்ஜுனன் கூறுறாங்க, மதுசூதனரே மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால், அழகாக சொல்கிறாங்க, மனம் நிலையற்றது அமைதியற்றது, அதனால் நீங்கள் இப்பொழுது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாக நாங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது அப்படின்றத அர்ஜுனன் சொல்கிறாங்க. அர்ஜுனன் எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் சாப்டர்லேயே. அவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. குரு வந்து மரத்தில் என்ன தெரியுதுன்னு கேட்டாங்க எல்லாத்தையும். எல்லாரும் வந்து குருவி தெரியுது, பழம் தெரியுது, இலை தெரியுது, பூ தெரியுதுன்னாங்க. அர்ஜுனன் சொன்னது கண்ணு மட்டும் தெரியுதுன்னு சொன்னாங்க. குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது. ஸோ அப்படி ஃபோக்கஸ்டாக இருக்கிற அர்ஜுனன் இல்லைங்களா? திரௌபதி அம்மாவோட சுயம்பரத்துலேயும் அவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக அந்த கடினமான வில்வித்தையும் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அப்படி ஃபோக்கஸ்டாக இருக்கிற அர்ஜுனன் சொல்கிறாங்க, நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்காக தான். சரிங்களா? அவங்களால முடியும் கண்டிப்பா. ஆனா, நமக்காக அத சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும். சரிங்களா? நம்ம எல்லாருமே இது உணர்வோம். நம்ம மனம் அமைதியோட இருக்கா? இல்ல. குழப்பம் நிறைஞ்சிருக்கா? கண்டிப்பா. அடங்காதது. கண்டிப்பா. சரிங்களா? நம்ம வந்துட்டு ஏதாவது ஒண்ணு நல்லதா செய்யணும்னு நினைக்கும்போது தான், அது வந்து நம்மள அதெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லி நம்மள கூட்டு போயிடும். இல்லையா? எனிமி. சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. யாருக்காவது ஜுரமே இருக்காது. ஜுரம் அடிக்குது, அடிக்குது, அடிக்குதுன்னு நெனச்சா ஜுரம் வரும். எல்லாமே உடம்புல அசௌகரியமா இருக்கும். அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்ல. நான் நல்லா தான் இருக்கேன். அப்படின்னு அவங்க நெனச்சுக்கிட்டு இருந்தாங்கனாலே அவங்களுக்கு ஆரோக்கியமா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாரி சக்தி வாய்ந்தது. மனம் வந்து நம்மள அவ்ளோ வந்து ஆட்டி படைக்கும். ஸோ அப்படிப்பட்ட மனதை சொல்லி, "வீசும் காற்றை அடக்குவதை விட, மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது" அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாங்க. நமக்காகவே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் காத்த கூட கண்ட்ரோல் பண்ணிடுவேன். ஆனா மனச என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம்.
சரிங்களா? அது அந்த ஸ்லைடில் இருக்குது. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாங்க இங்கே உபதேசத்தில், சரிங்களா? பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் சொல்லிட்டாங்க, அர்ஜுனனும் சொல்லிட்டாங்க, பகவானும் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? மனதை கண்ட்ரோல் பண்ணுறது கடினம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க? அந்த இது குடுக்குறாங்க, சரிங்களா? உபதேசம் குடுக்குறாங்க. என்ன செய்யணும்னு கவனமா கேட்டுக்கணும். ரொம்ப கவனமா கேட்டுக்கணும். பயிற்சியாலும் தகுந்த பயிற்சி, சாதனா பக்தி, சரிங்களா? பற்றின்மையாலும் ஜட உலக விஷயங்கள ரொம்ப பற்றுதலோட அத நிலைமை தெரியணும். சரிங்களா? ஒண்ணும் இல்ல. அத புரிஞ்சுக்கணும் நம்ப. ப ஜட உலக விஷயத்தோட அமைப்பு என்ன? ட்ரெயின் ஜர்னி மாரி. சரிங்களா? இப்ப நம்ம ட்ரெயின்ல ஏறி உட்கார்றோம். நம்ம கூட கொஞ்சம் பேர் வந்து உட்காருவாங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் நம்ம பழகுவோம். அவங்கவங்க இடம் வந்ததும் அவங்கவங்க இறங்கி போயிடுவாங்க. திருப்பி நம்மளோட இடம் வரும்போது நம்மளும் இறங்கி போயிடுவோம். ட்ரெயின்லயே இருப்போமா எல்லாரும்? மாட்டோம். இல்லையா? அதே மாரி தான். நம்ப ஒரு பிறவி எடுக்கிறோம். அதே இது கர்ம வினையோட உள்ளவங்க நம்ம கூட வருவாங்க. கர்ம பலன் சந்தோஷம், துக்கத்தெல்லாம் சேர்ந்து அனுபவிப்போம். திருப்பி நம்ம அவங்கவங்களோட இடம் வரும்போது அவங்கவங்க இறங்கி போயிடுவாங்க. நம்மளோட இடம் வரும்போது நம்மளும் இறங்கி போயிடுவோம். அதுக்கப்புறம் ஒண்ணும் இருக்காது. இல்லைங்களா? ஸோ அந்த அளவு தான் நம்மளுக்கு வந்து நம்ப வந்து அ இந்த ஜட உலக விஷயம் அப்படின்றது. சரிங்களா? அப்ப எப்படி இருக்கணும்? பற்றுதல் இல்லாம இருக்கிறது தானே. ஒரு ட்ரெயின் ஜர்னில ஒருத்தவங்கள நம்ம பார்த்துட்டு அவங்களோட "நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் எனக்கு ஆதாரம்" அப்படின்னு நம்ம ட்ரெயின்லயே வாழ்வோமா? மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த அளவு அது நம்மளுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா தோணுமா? தோணாது இல்லையா? ஸோ அதேமாரி பற்றின்மை அப்படின்றத நம்ப ரொம்ப ஈஸியா கொண்டு வந்துரலாம். அதோட தன்மை என்னன்னு தெரிஞ்சதுனாலே போதும். ஜட உலகத்தோட தன்மை என்ன? நம்மளோட நிலை என்ன? நம்ப வந்து ஆத்மா, பகவானோட நித்திய சேவகன். நம்மளோட நித்திய உறவு பகவானோட தான். நித்தியமான பகவானுக்கு நித்தியமான பக்தி பண்ற நித்தியமான ஆத்மா நம்ப. ஸோ அந்த நிலைய புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, மத்தது எல்லாமே வந்து நம்மளுக்கு டெம்பரரியா இருக்கும். அப்ப எல்லாத்துலருந்து விலகணுமானா கூடாது. சரிங்களா? எல்லார்ட்டயும் அன்பா இருக்கணும். ஏன்னா நம்ம 5வது அத்தியாயத்திலே பார்த்தோம். பண்டிதா சமதர்ஷினன்னு. எல்லார்கிட்டயும் எல்லாருமே ஆத்மா தான். எல்லாருமே பகவானோட டிவோட்டி தான். எல்லார்கிட்டயும் பகவான் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருமே கேரிங்கா பார்த்துக்கணும். அன்ப காட்டணும். அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து மரியாதையோட நடந்துக்கணும். இதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். ஆனா, அட்டாச்மென்ட் கிருஷ்ணர்ட்ட மட்டும் தான் இருக்கணும். சரிங்களா? ஏன்னா அவ தான் நித்திய நித்திய உறவு நமக்கு. பகவான் தான். ஸோ அதனால பற்றின்மைன்றத வளர்த்துக்கணும். பயிற்சி பண்ணணும். சரிங்களா? அதேமாரி நம்ம வந்து வெறும் பற்றின்மையோட இருந்தா போதுமானா கிடையாது. பயிற்சி. நம்மளோட மனம், புலன் எல்லாமே ஆக்டிவானது சோல் எல்லாமே. அப்ப அத நம்ம கண்ட்ரோல் பண்ண அது வெளியில தெறிச்சு ஓடும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்? அத நம்ப என்கேஜ் பண்ணணும். சாதனா பக்தியா தான். சரிங்களா? புலன்கள பக்தியில என்கேஜ் பண்ணணும். மனதை பகவான் நாமரூப குண நிலைகள்ல என்கேஜ் பண்ணணும். அப்படி நம்ம என்கேஜ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? மனம் வந்து நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. பழகிடும். சரிங்களா? ஒரு ஒரு ஆரம்ப நிலையில சிரமமா இருக்கும். இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து பழக்கிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் அது அந்த பழக்கத்துக்கு வந்துரும். அப்புறம் மாறவே மாறாது. சரிங்களா? அதுதான் குழந்தை மாதிரி. ம்ஹ்ம். ஒரு சின்ன குழந்தை நம்ம எப்படி நல்ல விஷயங்கள அதுக்கு கொண்டு வரோம். அந்த மாரி. ஆரம்பத்தில அது கொஞ்சம் முரண்டு பண்ணும். பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஆனா, பழக்க பழக்க ட்ரெயின் பண்ண பண்ண வந்துருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அபியாசம் பிராக்டிஸ், வைராக்கியம், டிட்டாச்மென்ட் அப்படின்றத பார்க்குறோம். சரி, இப்ப அர்ஜுனன் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இந்த மாரி யோகத்துல பயிற்சி பண்றவங்க, அஷ்டாங்க யோகத்துல, இல்லன்னா அ யோகத்துல பயிற்சி பண்றவங்க, திடீர்னு வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா, அவங்களோட நிலை என்ன? அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஜட உலக வாழ்க்கையும் ஒழுங்கா வாழல. ஆன்மீகத்துல போய் பகவானோட கோலோகம் வைகுண்டம் அடையணும். அதையும் பண்ண முடியாம போச்சு. 2ம் இல்லாம நடுவுல இதையும் பண்ணாம, அதையும் பண்ணாம இருந்துடுறாங்களே! அப்ப அவங்க நிலை என்ன? அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அப்ப வந்து பகவான் சொல்லியிருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க யோகத்த பிராக்டிஸ் பண்ணி, சரிங்களா? அவங்க வந்து அதுல முழுமை அடையாம வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா, இனி நம்ம ஏகாதசி மகாத்மியத்துல கூட நம்ம படிச்சோமா, முனிவர் வந்து நல்லா தபஸ் பண்ணாங்க. ஆனா சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்ததுல அவங்க வந்து தவத்திலேருந்து விலகிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து தபஸ் பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால புலன்களையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணும்போது வீழ்ச்சி அடையிறதுன்றது இயல்பாயிடும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு நல்ல ஒரு பிறவியா கிடைக்கும். என்னவான்னா, ஒரு பணக்கார வீட்ல பிறப்பாங்க. நல்ல மறுபடியும் பக்தி மார்க்கத்துல ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. அதே மாரி ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கிறவங்களா இருப்பாங்க. ஆன்மீகம் நிறைஞ்ச குடும்பமா, அந்த குடும்பத்துல அவங்க நல்லபடியா பக்தி பண்ணுவாங்க. அது கொஞ்ச காலம் பக்தி பண்ணி இது யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சவங்களுக்கு. நெறைய காலம் யோகத்துல இருந்து, சரிங்களா? வீழ்ச்சி அடைஞ்சவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஆன்மீகவாதியோட குடும்பத்துல அவங்க பிறப்பெடுப்பாங்கன்றத பார்க்கிறோம். சரிங்களா? நல்ல ஆச்சாரியர்கள் அந்த மாரியான ஒரு குடும்பத்துல பிறப்பெடுத்து, அதுல
ஃபுல் டைம் பக்தியிலே இருக்கிறவரு இல்ல. அந்த மாரி ஒரு பிறப்பு நம்மலாம் சொல்லுவோம். நல்ல வாழ்க்கை அப்டின்னா, நம்ம நெனச்ச மாரி வீடு, நம்ம நெனச்ச மாரி வசதி, நம்ம நெனச்ச மாரி விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா, நம்ம ரொம்ப ஹேப்பியா இருக்கோம்னு நெனைப்போம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே ரொம்ப அபூர்வமா கிடைக்கிற ஒரு பிறப்பு என்ன அப்டின்னா, ஒரு ஆன்மீகவாதி வைஷ்ணவா ஃபேமிலில பிறந்து, அப்படியே வந்து பகவானுக்கு பக்தி பண்ணி வாழ்க்கைய வாழ்றோம் இல்லையா? அந்த மாரி ஒரு பிறவி கிடைக்கிறது ரொம்ப துர்லபம். சரிங்களா? ஸோ அந்த மாரி நீண்ட காலம் தவம் பண்ணி, யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அ யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சவங்க ஆன்மீகவாதி குடும்பத்துல பிறப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால தாழ்வுன்றது கிடையாது. யோகத்துல ஈடுபட்டுட்டோம்னாலே, அதுல பக்தி யோகத்திலயும் நம்ம வந்து முழுமையடையலைனா கூட சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? மறுபடியும் உயர்ந்த பிறவி தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில வீழ்ச்சின்றது கிடையாது. ஏற்கனவே 2.40 ஸ்லோகத்தில அதான் பார்த்தோம். 2ண்ட் சாப்டர்ல. இந்த அ பயிற்சியில, இந்த முறையில லாபமோ, நஷ்டமோ கிடையாது. சாரி நஷ்டமோ, அ வீழ்ச்சியோ கிடையாது அப்படின்றத சொல்லி, நம்மள வந்து மிகப்பெரிய பயங்கரமான பயத்திலேருந்து நம்மள பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அ இந்த பாதையில் முன்னே வந்தவங்களுக்கு குறைவோ, தாழ்வோ இல்ல. அப்படின்றத 2.40 ஸ்லோகத்தில பார்த்தோம். அப்ப கூட உண்டியல்ல போட்ட காசு மாரி நம்ம பார்த்தோம் இல்லையா? உண்டியல்ல காசு போட்டே இருப்போம். கொஞ்ச நாள்ல நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போட ஆரம்பிக்கும்போது, எங்க நிறுத்துனோமோ அங்கேருந்து அது ஃபில் ஆகும். அதே மாரி தான். பக்தின்றது ஆத்மாவோட சம்மந்தப்பட்டது. அதனால அ எங்க நிறுத்துனோமோ அங்கேருந்து மறுபடியும் பக்தி பண்றதுக்கு ஏதுவான விஷயம் தான் நமக்கு கிடைக்கும். அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால சிறந்த யோகி யாரு? அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சிறந்த யோகின்றது இது வந்து பகவத்கீதையில 6த் சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகம். சரிங்களா? 6.37 ஸ்லோகம். ஆ நெறைய யோகிகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? எல்லா யோகிகளிலும் அப்படின்னு பார்த்தோமா, அப்ப எல்லா யோகிகள்ன்றவங்க யாரு? கர்ம யோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகி, பக்தி யோகி. 4 யோகிகள் இருக்காங்க. சரிங்களா? இந்த எல்லா யோகிகளிலும் சிறந்தவங்க யாரு? அப்படின்னா, எவரொருவர் தனது உள்ளத்தில் எப்பொழுதும் என்னையே கிருஷ்ணரையே நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ, அவங்களுக்கு எப்பயும் பக்தி சேவையில ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்களோ, சரிங்களா? யார் ஒருத்தங்க பகவான் நினைச்சு எப்பயும் அவங்கள பக்தி மார்க்கமா அவங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடுத்தியிருக்கிறாங்களோ, அந்த மாதிரியான பக்தி யோகி சிறந்தவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதனால பக்தி யோகம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லி பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து 7வது அத்தியாயத்திலேருந்து பக்தி யோகம் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதுதான் அந்த ஆத்தார ஸ்லோகம். அடுத்தது பக்தி யோகத்துக்கு. அம் அப்ப நம்ம சக்தி யுகத்துல தான் வந்து அ தவம் அப்படின்றது இப்ப கலியுகத்துல நம்மலாம் இருக்கோம். கலியுகத்துல நமக்கு ரொம்ப ஈஸி. என்ன சாண்டிங் பண்ணா போதும். சரிங்களா? அதுதான். கலியுகத்தில் கடுமையான தியான யோகம் சாத்தியமற்றது. நெனைச்சாலும் நடக்காது. ஏன்னா காடும் இல்ல, தனிமையான இடமும் இல்ல. புனிதமான இடமும் ரொம்ப வந்துட்டு ரேரா தான் கிடைக்குது. இல்லைங்களா? ஸோ அதனால எங்கேயுமே ஒரு சத்தம் இருந்துகிட்டே இருக்கு. இல்லைங்களா? அது மாரி மனமும் வந்து ரொம்ப சஞ்சலமானது. அதனால சாத்தியமற்றது. அதனால பிருகத் நாரதிய புராணத்துல சொல்லியிருக்காங்க, "ஹரே நம ஹரே நம ஹரே நாமைவ கேவலம் கலவு நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அன்யதா" அப்படின்ற ஸ்லோகம் இருக்கு. சரிங்களா? என்னன்னா, கலியுகத்துல நம்ம வந்து விடுதலை அடையணும் அப்படின்னா, நம்ம பகவான் நாமத்த உச்சரிக்கணும். அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமா நம்ப இந்த நாரதிய புராணத்துல வர ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாரி அ 10த் சாப்டர்லயும் பகவத்கீதையில 10.25 ஸ்லோகத்துல "ஜப யக்ஞோஸ்மி" அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஜபமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து ஜபம், நாம ஜபம் பண்ணணும் அப்படின்றது. அது மாரி பாகவதத்திலயும் இருக்கு. சரிங்களா? கலி சந்தர்ஷன உபநிஷத்துலயும் இருக்கு. அது மாரி நெறைய ரெஃபரன்ஸ் உண்டு. நம்ம வந்து சாண்டிங் பண்ணணுன்றது ஏதோ யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம செய்றோம். அப்படி கிடையாது. சாஸ்திரத்துல இருக்கு. அதனால நம்ம செய்றோம். சரிங்களா? ஸோ எதுவுமே நம்ப சாஸ்திரத்துல இருக்கா? கண்டிப்பா செய்யணும். அப்ப இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே ஒரே வழி அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப சத்தியுகத்துல பிறந்தோனே என்ன ஆகணும்? தவம் செஞ்சா தான் பகவான அடைய முடியும். அதுதான் ஒரே வழி. நல்ல வேளை நம்ம அங்க இல்ல. நம்ம எதுல இருக்கோம்? கலியுகத்துல இருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம்? நாம சங்கீர்த்தனம் பண்ணா போதும். சரிங்களா? அதனால அவசியம் நம்ப அதையுமே முடியாது. அதாவது ஈஸி பேப்பரே என்னால முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த நம்ப ஜபிக்கணும் அப்படின்னு தான். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது என்ன பண்ணுது? நம்ம மனதை தூய்மைப்படுத்துது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது மாரி நம்மள ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸும் பண்ண வைக்கும். அப்ப எப்படி ஜெபம் பண்றது? பஞ்சதத்துவ மந்திரத்த சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதர, ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்றத சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மகா மந்திரத்த ஜபிக்கணும். அது எப்படி ஜபிக்கணும்?
உச்சரிக்கணும்னா நிதானமான ஒரு சத்தத்தில் சொல்லணும். சரிங்களா? நம்ம சொல்கிறத நம்ம கேட்க முடியணும். கேட்கும்போது பகவானை மனசில் நினச்சிக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து வெளியே போகாது. நம்ம சொல்லணும். ஒரு ஒரு அக்ஷரத்தை இது வார்த்தையை நம்ம கேட்கணும். நல்லா தெளிவாக சொல்லணும். ஹரே கிருஷ்ண அப்படின்னு. சரிங்களா? கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சொல்கிறத கேட்கணும் நம்ம சொல்கிறதே. அதுக்கப்புறம் மனசில் நினச்சிக்கணும். அப்போ நம்மளால் ஃபோக்கஸாக என்ன பண்ண முடியும்? சாண்டிங் பண்ண முடியும். இதோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதோ இப்போ நம்ம சாண்டிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த மாதிரி பண்ணிடலாம்னா முடியாது. மனம் எப்படிப்பட்டது? சஞ்சலமானது. சரிங்களா? அது வந்துட்டு ரொம்ப கட்டுப்படுத்துறதுக்கு சிரமமானது, வலிமையானது நம்ம பார்த்துட்டோம். அடுத்த நாளே இது இப்போ அடுத்த ஸ்டாண்டிங் பண்ணுறேன். இப்படி நான் பண்ணிட்டு வரேன்னா கண்டிப்பாக சிரமம். சரிங்களா? மேக்ஸிமம். அப்போ அது அப்படிதான் போகும். இது டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையாக கொண்டு வந்து நிறுத்தணும். சரிங்களா? அதில் தான் நம்மளோட அந்த பகவான் சொன்ன விஷயம் இருக்கும். தகுந்த பயிற்சினாலும், பற்றின்மையினாலும் அதை நம்ம ஃப்ரிம்மாக செய்யணும். சரி 2, 3 தடவை நான் ட்ரை பண்ணேன். என்னால மனசை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு விட்டுறக்கூடாது. அது நம்மள எங்கே தான் கொண்டு போகும்? பிறப்பு சுழற்சிக்கு தான் அப்புறம் கொண்டு போயிடும். அதனால அதை எடுத்துட்டு போனாலும் நம்ம அதை என்ன பண்ணணும்? நம்ம வெளியிலலாம் போய் யாரையும் வந்து நீ என் பேச்சை கேளு, நான் சொல்றபடி தான் நீ நடக்கணும்லாம் வேணாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மனசை நம்ம ஜெயிச்சாலே போதும். சரிங்களா? நம்ம அனர்த்தங்களை நம்ம வென்றாலே போதும். ஸோ அந்த மாதிரி மனதை நம்ம என்ன பண்ணணும்னா பயிற்சி பண்ணணும். அப்போ தெளிவாக நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? கடுமையான விதிமுறைகள் ஏதாவது இருக்கான்னா இல்லை. இந்த நேரத்தில் தான் சொல்லணுமானா இல்லை, எப்பயுமே சொல்லலாம். ஏன்னா பகவான் வந்து சததம் கீர்த்த எந்தோமம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்நேரமும் நம்ம உச்சாரணம் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பிங் போகும்போதும் சொல்லலாம், ட்ராவல் பண்ணும்போதும் சொல்லலாம். சரிங்களா? வீட்டில் வேலை செய்யும்போதும் சொல்லலாம், ஆஃபீஸில் வேலை செய்யும்போதும் சொல்லிக்கிட்டே வேலை பண்ணலாம். ஏன்னா எப்பயுமே ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு தான் நம்ம செய்வோம். இப்போ குக் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டே தான் குக் பண்ணுவோம். அதுக்கு பதில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு குக் பண்ணுறது இன்னும் நல்லது. அந்த ஃபுட்டோட கான்ஷியஸ்னஸ் நல்லாயிருக்கும். அதை விட்டு வீட்டில் சண்டை போட்டு எல்லாம் நினச்சிட்டு நம்ம குக் பண்ணோம்னா சாப்பிட்றவங்களுக்கு அந்த கான்ஷியஸ்னஸ் பாதிக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்துட்டு எப்பயுமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம வேலைகளை செய்யலாம். ஆனால் முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஜபமாலையை கையில் எடுத்து சாண்டிங் பண்ணுறதுன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது, உயர்ந்தது. சரிங்களா? அதனால் அது நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் ரொம்ப நன்மையை தரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஜபத்தோட நன்மைகள் என்னென்னா நம்மள தூய்மைப்படுத்துது. அமைதி, அந்த கோபம் அதெல்லாம் நம்மள குறைக்கும் நம்மளுக்குள்ளதை. கர்ம வினைகள் நம்மகிட்ட நிறைய கர்ம பலன் இருக்கா அதெல்லாம் போக்கி கொடுக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு நினைவாற்றல் கவனம்லாம் அதிகரிக்கும். நமக்குமே இப்போ ஏஜ் ஆக ஆக நிறைய மறதி வருது அப்படின்னு நம்மளாம் சிரமப்படுறோம் இல்லையா? முக்கியமானலாம் அப்போது நம்ம இதை மாதிரி சாண்டிங் பண்ணும்போது நல்லபடியாக நம்ம பக்தியில் வரும்போது அந்த ஃபோக்கஸ் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக நம்மளுக்கு அதிகமாகவே ஆகும் அப்படின்றத பார்க்குறோம். இதை வந்து எல்லாருமே அங்கீகரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? உலகத்தில் இல்லை எல்லாரும் இப்போ கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்ற இந்த இது இஸ்கான் இது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா? அது நமக்கே ஒரு மோட்டிவேஷன் ஆகணும். ஏன்னா கிருஷ்ணா யார்? நம்ம குழந்தையிலேருந்து பார்க்குற ஒரு பகவான் இல்லைங்களா? ஆனால் அவங்களோட அருமை பெருமை நமக்கே தெரியல. சரிங்களா? என்ன பண்ணுறாங்க? உலகத்தில் தெரியவே தெரியாது அவங்களுக்கு கிருஷ்ணனா யாருன்னு தெரியாது. அவங்களோட அருமை பெருமை தெரியாது. ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா அழகாக எல்லாரும் எல்லா கண்ட்ரியில் உள்ளவங்களாம் கோபி ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, திலக் வச்சுக்கிறாங்க, கண்டி மாலை போட்டுக்கிறாங்க, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சேன் பண்ணாங்க, கிருஷ்ண கான்ஷியஸ்னஸில் அப்படி லயிச்சு இருக்கிறாங்க. அப்போ தான் நமக்கு தோணும், நம்மளோடதை இன்னொருத்தவங்க நல்லா அனுபவிக்கிறாங்களே, நம்ம ஏன் இதை விட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் பக்தி மார்க்கத்துக்கு வரணும். அவங்கள பார்த்து நம்ம ஹாப்பி ஆகணும். நீங்கள் இவ்வளோ அழகாக ஸ்ரீகரிச்சிருக்கீங்களே, அவங்கள பார்த்து நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவசியம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பண்ணல இல்லையா? அதனால் அப்படி பார்த்தோன்னா இந்த ஜார்ஜ் ஹாரிசன் அப்புறம் வந்து ஆல்பர்ட் ஃபோர்டு இவங்கெல்லாம் வந்து நல்லபடியாக பக்தி மார்க்கத்தில் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து தொடங்கணும் இன்றே தொடங்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நேற்று அத்தியாயத்துலேயும் நம்ம அதான் பார்த்தோம். 5வது அத்தியாயத்தில் தற்போதைய உடலை நீக்கும் முன்பு பார்த்தோமா ஸ்லோகம்? தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன் இன்பங்களால் வர அந்த உந்துதல்களை நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் எல்லாமே இப்போ நம்மளுக்கு தெரிய வருது. நான் நித்தியமான ஆத்மா, நித்தியமான பகவான், நித்தியமான உறவில் நான் பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஜடப்புலனின் விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கணும். எல்லாம் நம்ம லெசன்லாம் லேர்ன் பண்ணிட்டோம். நான் சரீரமல்ல ஆத்மா அப்படின்னு. ஆனால் இதை நம்ம ஓகே எல்லாம் சரி ஓகே இம்ப்ளிமெண்ட் பண்ணோமா அப்படின்னா இன்னும் இல்லை இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரானது. அதுலேயும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையிறதுக்கு நம்மளுக்கு பகவான் ஒரு குறை வைக்கல. ஹியூமன் லைஃப் கொடுத்து நல்ல பானஃபைட் பரம்பரை மந்திரம் குரு எல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும் கிஃப்ட்டு.
சரிங்களா? அதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிஃப்ட் குடுத்தாங்க. ஒரு கிஃப்ட் குடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆசையா ஹேப்பியா வாங்கி வச்சுப்போம்ல. அது மாரி தான் பகவான் நமக்கு ஆன்மீகத்தில முன்னேற்றம் அடைஞ்சு பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரதுக்கு நம்மளுக்கு நல்லபடியா எல்லா அனுகிரகத்தையும் குடுத்துருக்காங்க. தேகத்தில சக்தியும் குடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? அத ஆசையா ஸ்வீகரிச்சுக்கணும். ஸ்வீகரிச்சுக்கிறதுனா என்ன? அத இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பக்தியில நம்மள கொண்டு வந்துரணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப தினமும் ஒரு முறையாவது இப்ப L1ல இருக்கிறதுனால, ஒரு முறையாவது 108 முறை நம்ம அந்த நாமத்த சொல்லணும். சரிங்களா? அதாவது 1 ரவுண்ட் ஒரு மாலை. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த 108 முறை சொல்லணும். ஒரு மாலைன்றது. உச்சரிக்கணும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து மிதமான ஸ்பீட்ல சொன்னோம்னா 10 நிமிஷம் ஆகும். பொறுமையா சொன்னா 15 நிமிஷம் ஆகும். நமக்கு நேரம்னு சொல்லவே கூடாது. தூங்குறதுல கூட ஒரு 1/4 மணி நேரம் கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம இல்ல ஏதாவது பொழுதுபோக்கு விஷயத்துல 1/4 மணி நேரம் கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால நம்ம வந்து அதுக்கு நேரம் இல்லனோ, இல்ல என்னால முடியல, எனக்கு விருப்பம் இல்ல அப்படிலாம் சொன்னோம்னா, யாருக்கு பாதிப்பு? நமக்கு தான். பிறப்புறுப்பு சுழற்சியில இருக்கணும். இல்லையா? அதனால அவசியம் தொடங்கணும். இன்றே தொடங்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? யோக எண்ணில் உங்கள் பயணத்தை இன்றே தொடங்குங்கள். இந்த முயற்சியில் இழப்பு எதுவும் இல்லை. இதுல குறைவோ, தாழ்வோ கிடையாது. நமக்கு நன்மை தான் ஏற்படும். ஏன்னா பகவான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க இல்லையா? யோகம் பயின்று அதுல முழுமை அடையலைனா கூட நம்மளுக்கு என்ன ஆகும்? அடுத்த பிறவி நம்மளுக்கு நல்லதா தான் கிடைக்கும். சரிங்களா? அதுல நம்ம மறுபடியும் பக்தி தான் பண்ணுவோம். அந்த உண்டியல்ல போட்ட காசு மாரி. அத நம்ம இப்பயே உணர முடியும். நம்ம லாஸ்ட் பிறவிலலாம் ஏதோ சுக்ருதி பண்ணியிருக்கோம். அதனால தான் பகவத்கீதை கிளாஸ்க்கு வரோம். பகவத்கீதைலாம் படிக்கிறோம். அதுல நம்ம ஏதோ முழுமை அடையல. அதனால தான் நம்மளுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய பகவான் நல்லபடியா குடுத்துருக்காங்க. இதுலயும் நம்ம வந்துட்டு ஃபெயில் ஆயிடாம பக்தியில பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வந்துடணும். ஹியூமன் லைஃப்ல பக்தியில பகவான நம்ம அடைஞ்சிடணும். அப்படின்றது தான் நம்மளோட அல்டிமேட் கோலா இருக்கணும். சரிங்களா? அந்த வகையில பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லணும். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லி நம்ப வாழ்க்கைய சிறப்பா நம்ப அமைச்சுப்போம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். யாருக்கும் இது ரிலேஷன்ஷிப் ஷேரிங்ஸ் இருந்தது அப்படின்னு அவசியம் சொல்லணும்.